ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். கார்ன்ஃப்ளேக்ஸ் வச்சு எப்படி ஒரு சூப்பரான சுவையான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் பண்ணுறது அப்படின்ட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக வந்திருக்கு அப்படின்ட்டு. இந்த மாதிரி நீங்கள் ஈவினிங் டைமு ஸ்நாக்ஸ் என்ன செய்கிறது அப்படின்ட்டு தெரியாமல் இருக்கிற டைமில் இந்த ஸ்நாக்ஸ் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்க சூப்பராக சாப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பராக செம டேஸ்ட்டாக இருக்கும். இது 5 மினிட்ஸில் ரெடி பண்ணிடலாம். எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. வாங்க இப்போ இந்த சூப்பரான சுவையான ஹெல்த்தியான கார்ன்ஃப்ளேக்ஸ் வச்சு ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு பார்க்கலாம். கடாய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. 50 மில்லி ஆயில் ஊற்றுறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. கார்ன்ஃப்ளேக்ஸ் போடுறேன். கார்ன்ஃப்ளேக்ஸ் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இது பொரிஞ்சிருச்சு. இதை எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு பவுலில் போட்டு வச்சிடலாம். நிலக்கடலை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம நிலக்கடலையை வறுத்தாச்சு. இதை எடுத்துடலாம். இது பொட்டுக்கடலை லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதையும் வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றுறேன். அவல் இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். மிதமான சூட்டில் வச்சு எல்லாமே வறுத்து எடுத்துக்குங்க, இல்லைன்னா தீஞ்சு போயிடும். இப்போ அவலும் வறுபட்டுருச்சு. அதை எடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. 1/4 ஸ்பூன் கடுகு, வெறும் கடுகு மட்டும் போட்டுக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. 1/2 ஸ்பூன் சீரகம், 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிடலாம். கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டு ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு சால்ட்டு, இப்போ வறுத்து வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளேக்ஸு, நிலக்கடலை, பொட்டுக்கடலை, அவல் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிடுங்க. அவ்வளோதான். பாருங்கள், அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஸ்நாக்ஸ் தயாராகிடுச்சு. கார்ன்ஃப்ளேக்ஸ் வச்சு ஈஸியாக தயார் பண்ணிட்டோம். இதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சனா டெலிஷியஸ் குக்கிங்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் மறுபடியும் இதே மாதிரி வேறொரு சூப்பரான ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம், டேக் கேர், பை பை ஃப்ரெண்ட்ஸ்.